दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानो सुधा देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरूपश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदान्ध्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्ये चैतन्य नामने गौरद्विषे नमः गुरुवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः मूकं करोति वाचालं पंगं लङ्घयते किरिं यत्कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांग्रदे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिण्य निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् श्रवणं श्रवणं स्वागत कृष्ण पुण्य श्रवण कीर्तनः हर्त स्तोहय भद्राणि विदुनोति सदां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी पंचतत्वामगं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताग्द्यं नमामि भक्तशक्तिगं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासाति गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे राम कृष्ण हरे कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு ஒரு சின்ன விஷயம் இருக்கு. இன்னைக்கு சொல்லுங்க. வராக இதுவா இன்னைக்கு என்ன சொல்லுவா துவாதசின்னு காத்தால தசாவதாரத்துல சுகரூப ஸ்லோகம் சொல்ல சொன்னாங்க. அது நான் இங்க படிக்கலாமா? 2 லைன் தான் இருக்கு. அது சரி, படிங்க. வசதி தர்ஷனா சிகரே தரணி தவ லக்னா शाशिनी कलम कलम कलेव निमग्ना केशवधृत सुखरूप जय जगदीश हरे. ஹே கேசவா, ஹே ஜெகதீஷா, வராக ரூப நீ எடுத்ததுனால ஸ்ரீ ஹரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். எது பிரம்மாண்டம், இந்த பிருத்வியில பிரம்மாண்டத்துல கர்ப்போதக சாகர் அந்த சமுத்திரத்திலேந்து நீங்க வந்து கீழேந்து வந்து அந்த என்ன சொல்லுவா சந்திரன் கிட்ட தாகிக்கே சதிருஷ்ய அவனுக்கு ஒரு களங்கம் வந்துட்டு. அதனால உங்களோட பல்லுனால தாந்திக்கே அக்ரபாக் பல்லு முன்னாடி நீங்க உலகத்தை வச்சுருக்கேள். நீங்க சுகர் ரூப தர்ஷனம் வராக அவதார நாள் இன்னைக்கு வராக துவாதசின்னு சொல்லுவாளாம். அது எங்க கர்த்தால பாகவதத்துல சொல்ல சொன்னா என்ன சொன்னேன்னா, நான் ஹிந்திலேருந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டேன் தமிழ்ல. தேங்க்யூ. இனிமே நம்ம பாடம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ண ஓகேயா மாதாஜி. மாதாஜி? தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்ப இன்னைக்கு வந்து லெவல் 3ல நெக்டர் ஆஃப் டிவோஷன் பக்தி ரசாமிர்த சிந்துல வந்து நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து சில விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். நமக்கு வந்து லெவல் 1, 2 அதுக்கு உண்டான ஸ்லோகங்கள் பாடல்கள் எல்லாம் நம்ம முடிச்சிருந்திருக்கணும் இந்நேரத்துக்கு, இல்லையா? நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. முதல்ல லெவல் 1க்கு உண்டானதை நம்ம முடிச்சிருவோம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. எனக்கு மாதாஜி வேற ஒரு இது லிங்க் ஷேர் பண்ண மாதிரி இருந்துச்சு. முதல் ஸ்லோகமே இருக்கும் அதுல. இதுல பார்த்தா முதல் ஸ்லோகமே இல்ல. ஸோ நம்ம லெவல் 1 லெவல் 2 அதுக்கு +3 3த்துக்கு உண்டான ஸ்லோகங்களையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதை நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துடலாம்.
ஸோ இன்னைக்கு எவ்வளவு ரொம்ப அழகா ஒரு அர்ச்ச விக்கிரக தரிசனம் பகவானுடையது இல்லையா? பார்த்து எல்லாரும் அவங்களுடைய ஆசீர்வாதம் எடுத்துக்கலாம். மாதாஜி வேற இன்னைக்கு வராக துவாதசியை பத்தி வேற சொன்னாங்க. ஓகே, ஸோ லெவல் 1ல இத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு. எத்தனை? 9 ஸ்லோகங்கள் இருக்கு லெவல் 1ல. ஸோ இந்த இந்த இது ஆல்ரெடி நான் குரூப்ல போட்டிருக்கேன். பட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் இல்லையா? ஏதாவது ஒரு ஸ்லோகமும் ஒரு பாட்டும் பாடிட்டு நம்ம பக்தி ரசாமிரத சிந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. யாராவது ஸ்லோகம் சொல்றதுக்கு இருக்கீங்களா? நம்ம குரூப்ல இருக்காங்களா யாராவது ஸ்லோகம் சொல்றதுக்கு? இருக்கேன்ப்பா, நான் இருக்கேன். கொஞ்சம் இதை நோட் பண்ணிட்டு விட்டுறா. 2.13 47 இருங்க 2.13 327 அதிகமா மாதாஜி 9 ஒரு நிமிஷம் bro, ஒரு நிமிஷம். மாதாஜி ட்ரெயின் பண்ணுவாங்க நம்மள. ஓட் பண்ணுங்க. 2.13 பகவத்கீதா. ஒரு ஸ்லோகம் வாசிக்கலாம். நான் ஏற்கனவே பக்தி விருக்ஷால இதை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்கன்னு சொன்னேன். எவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இந்த L2 கிளாஸ் இருக்கிறதுனால உங்களை ஃபோக்கஸ் பண்ண முடியல கொஞ்சம். ஸோ நீங்க எல்லாம் அதான் பக்தி விருக்ஷோட லீடர்ஸ் இருக்காங்க, பாத்துக்கோங்கன்னு விட்டாச்சு. எவ்வளவு தூரத்துல இருக்கீங்கன்னு தெரியல எனக்கு இன்னும். 2. மாதாஜி வரீங்களா? வரேன் வந்துட்டேன். ஒரு நிமிஷம் கொடுங்க. 213 இல்லையா? ஆமா, 213. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்திர பிரிய பிராப்தி தீர ஸ்தரத்ர ந முஹதி. தேஹினா மீனிங்கும் சொல்லணுமா? உடல் பெற்றவன். மீனிங்கும் சொல்லுங்க. இந்த யதா அதனால், தேக உடலில், கௌமாரம் சிறுவயது, யௌவனம் ஃபாஸ்டா சொன்னீங்கன்னா என்னாலே பிக்கப் பண்ண முடியலையே. கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க, உங்க அளவுக்கு இல்லல்ல. ஓகே. ஜரா முதுமை, ததா அதே போலவே, தேக அந்தர உடல் மாறுவதும், பிராப்தி அடைதல், தீர நிதான புத்தியுடையவர், தத்ர அதை பற்றி, ந என்றும் இல்லை, முஹ்யதி மயங்குதல். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல, ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. பொருளுரை எல்லாம் வேண்டாம். மொழிபெயர்ப்பு எதுக்கு நம்ம வாசிக்க சொல்றோம்னா, அட்லீஸ்ட் நமக்கு வந்து கரெக்டா அந்த ஞாபகம் வச்சுக்குவோம் இல்லையா? அதுக்காக தான் வாசிக்க சொல்றோம். ஓகே. அடுத்தது நீங்க 3 தடவை வாசிங்க, உங்க கூட சேர்ந்து நாங்களும் சொல்றோம். ஓகே. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்திர பிராப்திர் அப்படின்னாக்க தேஹினோ அஸ்மின் தேகாந்த பிராப்தி இப்படி நீங்க சீக்கிரம் வந்துடும். அது திருப்பி ஒரு வாட்டி சொல்லவா? நான் ஒரே ஒரு சொல்லட்டுமா? சொல்லுங்க. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா
तथा देहान्तरा प्राप्तिर् धीरस्तत्र न मुह्यति. இந்த அதே ராகம் மாதிரி தான் practice வரலையே, பண்ணுங்க. என்ன பண்றது? தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஒரு ஜரா. நிமிஷம் எல்லாருமே சேர்ந்து பிராக்டிஸ் பண்ணுவோம். தேஹினோஸ்மின் யதா தேஹே देहिनोऽस्मिन् यथा देहे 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 कौमारं यौवनं जरा कौमारं यौवनं जरा कौमारं यौवनं जरा तथा देहेन्तरा प्राप्तिर् तथा देहेन्तरा प्राप्तिर् तथा देहान्तर प्राप्तिर् धीरस्तत्र न मुह्यति. धीरस्तत्र न मुह्यति. धीरस्तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ணா. ஓகே, கிருஷ்ணமூர்த்தி பிரபு வாசிக்கிறீங்களா? தமிழ்ல ஷேர் பண்ணுமா? இப்ப இங்கிலீஷ் கஷ்டமா இருக்கா? தமிழ்ல ஷேர் பண்ணுமா? ஓகே, யாருக்காவது கஷ்டம்னா சொல்லுங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு வாசிங்க. ஆன்லைன் ஸ்பீக்கர். கரெக்ட் லைன்ல இருக்கீங்க, வாசிங்க. கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தரா ப்ராப்தே தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஹரே கிருஷ்ணா. நம்ம நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா இன்னும் நல்லா அழகா வந்துரும். மாதாஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க. மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. எல்லாருமே வாசிக்கணும் இன்னைக்கு. வாசிங்க. देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. ஹரி போல். அடுத்து யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க. देहिनोऽस्मिन् यथा देहे இல்ல, மத்தவங்க மியூட் பண்ணிக்கங்க. மாதாஜி வாசிக்கும்போது மத்தவங்க மியூட் பண்ணிக்கங்க. அப்பதான் அவங்க வாசிக்கிறது எல்லாருக்கும் கேட்கும். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொருத்தவங்க யாராவது ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே ட்ரை பண்ணணும். அடுத்து हरे कृष्ण माताजी. देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तदा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. हरे कृष्ण माताजी. அடுத்து देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. हरे कृष्ण. அடுத்து देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरी तदे देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ண பிரபு. அடுத்து யாராவது ஒருத்தர் மானிட்டர் பண்ணுங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்களான்னு. நான் படிக்கிட்டா பாக்க மாதாஜி.
வரட்டும். யாராவது ஒருத்தர் பண்ணுங்க. வேற யாரோ படிக்கிறாங்க, அப்புறம் படிங்க மாதாஜி நீங்க. ஓகே. देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து மாதாஜி ராதா மாதாஜி. देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க. தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண பிரபு. அடுத்து யார் வாசிக்கிறீங்க? எல்லாரும் சொல்லியாத்தா? படிங்க. நான் படிக்கிறேன். தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா தாதேதர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஹரே கிருஷ்ண பிரபு. சூப்பர். அடுத்து हरे कृष्ण माताजी. हरे कृष्ण देहिनो अस्मिन् यथा देहि कौमारं यौवनं जरा तत्र देहान्तरा प्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. வேற யாராவது இருக்காங்களா? எல்லாரும் படிச்சாச்சு இல்லைங்களா? நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணதால எனக்கு தெரியல யாரு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எல்லாரும் படிச்சிட்டாங்க மாதாஜி. ஓகே மாதா. ஓகே பிரபு. ஓகே. ஜெயராதா மாதா பட்டே. சொல்லுங்க பிரபு. படிக்கலாம் மாதாஜி நானும். படிங்க பிரபு. சாரி, நீங்க தான் வந்துட்டீங்கன்னு நினைச்சேன். படிங்க. நோ ப்ராப்ளம் பிரபு, படிங்க. செல்லகுமார் பிரபு வரல போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. தேகினோஸ்மைன் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் சாரா ததா தேகாந்தார பிரபுதிர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது? எல்லாரும் வாசிச்சாச்சா? செல்லகுமார் பிரபு வரலையா? வரல மாதாஜி. ஓகே ஓகே. நீலு மாதாஜி மொழிபெயர்ப்பு இன்னொரு தடவை வாசிங்க பார்க்கலாம். மொழிபெயர்ப்பு வேர்ட் டு வேர்ட் மீனிங் மொழிபெயர்ப்பு கையில வச்சிருந்தா வாசிங்க, இல்ல வேற யாராவதுனாலும் வாசிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. தேகின உடல் பெற்றவன், அஸ்மின் இந்த, யதா அதனால், தேகே உடலில், கௌமாரம் சிறுவயது, யவ்வனம் இளமை, ஜரா முதுமை, ததா அதுபோலவே, தேக அந்தர உடல் மாறுவதும், பிராப்தி அடைதல், தீர நிதான புத்தியுடையவர், தத்ர அதை பற்றி, ந என்றுமில்லை, முஹ்யதி மயங்குதல், தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த உடல் மாறக்கூடியது. வேர்ட் பை வேர்ட் மீனிங் படிச்சாங்க இல்லையா மாதாஜி? சோ இந்த உடல் மாறக்கூடியது. சோ நிதான புத்தி உள்ளவன் இந்த மாற்றுதலை பார்த்து கலங்குவதில்லை அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு இந்த இதுல. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க பக்தி விருட்சால மற்றது எதுவும் படிக்க வேணாம். இப்போதைக்கு ஸ்லோகமும் பாடல்கள் மட்டும் பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு. ராதா மாதாஜி நீங்க உங்களோட இதுல ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ஸ்லோகம் வாசிக்கிறதும் எதுவும்? ஏன்னா அதுல மனப்பாட ஸ்லோகங்கள். நம்ம இன்னும் அவ்வளவுதான் பக்தி ரசாமிரத சிந்து வந்துட்டோம் அப்படின்னாக்கா 3rd சாப்டர் முடிக்க போறோம். நமக்கு கிட்டத்தட்ட இதுலயே நமக்கு 9 ஸ்லோகங்கள் இருக்குன்னா கிட்டத்தட்ட 27 ஸ்லோகங்கள் இருக்க மாதிரி இருக்கும். சோ அது ரொம்ப ஹியூஜ் ஹெவி ஆயிடும். அதனால இப்பவே நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும்னு நான் போன தடவை சொல்லியிருந்தேன். அது ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க மத்த எதுவும் படிக்க வேண்டாம். நான் அன்னைக்கு இவரோட கிளாஸ் போயிருந்தேன். யாரோடது? சர்வா பிரபுவோட கிளாஸ்ல. நீங்க மத்த எதுவும் படிக்க வேண்டாம். தயவு செய்து ஸ்லோகமோ கீர்த்தன் மட்டும் பிராக்டிஸ் பண்ணுங்க இப்போதைக்கு. சரிங்களா? ஓகே மாதாஜி. இந்த இதுல L3 கிளாஸ்ல தானே? L3 கிளாஸ்ல தான். நம்மளோட இந்த பக்தி விருட்சால கீர்த்தனை தான் பிராக்டிஸ் பண்றோம் பிரபுஜி மாதாஜி. ஓகே. கீர்த்தனை சேத்தோ தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். முடிச்சிட்டோம் ஆல்மோஸ்ட் நேத்திக்கு. ஓ சூப்பர் சூப்பர்.
மத்த குரூப்ல எப்படி? இல்ல உங்களுக்கு என்ன இது பண்ணிருக்கோமோ அந்த சிலபஸ முடிச்சுட்டு மத்தது அப்புறம் பாருங்க. நீங்க மங்களார்த்தி நம்ம கண்டிப்பா உங்கள பிராக்டிஸ் பண்ண வைக்கணும். அதே மாதிரி லெவல் 1 லெவல் 2க்கு சிலபஸ் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதையும் நம்ம பிராக்டிஸ் பண்ண வைக்கணும். எனக்கு மத்த இது சாங் தெரியல, அதனால நம்ம இந்த இது வேணா பிராக்டிஸ் பண்றதுனால இதை வேணா நம்ம பிராக்டிஸ் பண்ணலாமா? இப்ப மாதாஜி இவங்க வைத்தியநாதன் பிரபு வந்து ராதா பாடினாங்க. மாதவ சேவா கரோ படிக்கலாம் மாதாஜி. நான் பாடுறேன். மாதாஜி ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்லைடு பாடுங்க. கொஞ்சம் காட்டுங்களேன். அந்த இதெல்லாம் நோட் பண்ணிக்கிறோம். 2.13 பிரபு 2.2 இது நான் கம்ப்ளீட்டா போட்டிருக்கேன், நம்ம குரூப்லயே போட்டிருக்கேன் பாருங்க. மாதாஜி L1 எனக்கு L2 போன் L3 வந்துட்டு ஒரு வாட்டி இது பண்ணதால பழைய சார்ட் மொத்தம் இது வேனிஷ் நான் ஆயிடுது. திருப்பி உங்களுக்கு பர்சனலா அனுப்புறேன், திருப்பி ஓகே, அனுப்புறேன். தேங்க்யூ மாதாஜி. L3 வரைக்கும் இருக்கிறது ஃபுல்லாவே நான் அனுப்புறேன். ஓகே. எனக்கும் மாதாஜி அனுப்புங்க பாடுவீங்களா? மாதாஜி. நான் ஓகே பாடுறேன் மாதாஜி. மாதாஜி. எனக்கும் நீங்க அனுப்புங்க பாடுங்க. ஓகே ஓகே மாதாஜி, பாடுங்க. राधा माधव सेवा करो, राधा माधव सेवा करो, राधा माधव सेवा करो, हरि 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 स्मरण करो, हरि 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 स्मरण ஏன் இங்கே करो, கொண்டு வரீங்க? मुरहर गिरिधरि भजन करो, मुरहर गिरिधरि அங்க भजन அந்த करो, இதுல வைப்பனே. हरि चरण कमल ध्यान करो, हरि चरण कमल ध्यान करो, मुरली माधव सेवा करो, मुरली माधव सेवा करो, प्रभु चरण कमल ध्यान करो, प्रभु चरण कमल ध्यान करो, राधा माधव सेवा करो, राधा माधव सेवा करो, हरि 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 स्मरण करो, हरि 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 स्मरण करो, हरि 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 स्मरण करो, हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனா ஃபர்ஸ்ட் டைம், ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இது பார்க்கறதுனால எனக்கு இந்த இது தெரியல. நமக்கு இது வேணா நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். இன்னைக்கு 4 லைன் இருக்கு, இது வேணா நம்ம பார்க்கலாமா? ஹரிஹராய நம கிருஷ்ண யாதவாய நம. பாடுங்க. ஹரிஹராய நம கிருஷ்ண யாதவாய நம, யாதவாய மாதவாய கேசவாய நம, यादवाय மாதவாய கேசவாய நமஹ. ஹரிஹராய நம கிருஷ்ண யாதவாய நம, யாதவாய மாதவாய கேசவாய நம. பாடுங்க. हरिहराय नमः कृष्ण यादवाय நமஹ. யாதவாய மாதவாய கேசவாய நமஹ. இன்னொரு தடவை. ஹரிஹராய நம நம கிருஷ்ண யாதவாய நமஹ, யாதவாய மாதவாய கேசவாய நமஹ. ஹரிஹராய நம கிருஷ்ண யாதவாய நமஹ, யாதவாய யாதவாய மாதவாய கேசவாய கேசவாய நமஹ. கோபால கோவிந்த ராம ஸ்ரீ மதுசூதன, गिरिधारी गोपीनाथ मदन मोहन. கோபால கோவிந்த गोपाल ராம गोविंद राम श्री मधुसूदन, गिरिधारी गोपीनाथ मदन मोहन. गोपाल गोविंद राम श्री मधुसूदन, गिरिधारी गोपीनाथ मदन मोहन. கோபால கோவிந்த ராம ஸ்ரீ மதுசூதன கிரிதாரி கோபிநாத மோகன. गोपाल गोविंद राम श्री मधुसूदन, गिरिधारी गोपीनाथ मदन मोहन. கோபால கோவிந்த ராம ஸ்ரீ மதுசூதன கிரிதாரி கோபிநாத மதன மோகன. श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत चीता, हरि गुरु वैष्णव भगवद गीता.
श्री श्री चैतन्य चैतन्य नित्यानंद श्री अद्वैत गीता हरि श्री गुरु गुरु वैष्णव वैष्णव भागवत गीता श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत गीता हरि गुरु वैष्णव भागवत गीता श्री चैतन्य नित्यानंद श्री श्री अद्वैत अद्वैत गीता गीता हरि गुरु वैष्णव भगवद गीता श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत गीता श्री हरि गुरु वैष्णव भगवद गीता श्री चैतन्य नित्यानंद श्री नित्यानंद श्री अद्वैत अद्वैत गीता गीता श्री हरि गुरु वैष्णव गुरु भगवत गीता श्री रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल भट्ट दास रघुनाथ श्री रूप श्री रूप सनातन सनातन भट्ट भट्ट रघुनाथ रघुनाथ श्री श्री जीव जीव गोपाल गोपाल भट्ट भट्ट दास रघुनाथ रघुनाथ श्री रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल भट्ट दास रघुनाथ रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल भट्ट रघुनाथ श्री रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल भट्ट दास रघुनाथ रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल भट्ट दास रघुनाथ ஓகே, இன்னைக்கு இந்த 4 ஸ்டான்ஸா மட்டும் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். மாதாஜி அடுத்த லெவல்ல மாதாஜி இஸ்கானோடது யூடியூப்ல அந்த லிங்க் போட்டிருக்கேன் பாருங்க இப்போ. ம் ம் ரொம்ப நானே நல்லா ஷேர் இருக்கு. பண்ணியிருக்கேன் நம்ம குரூப்ல. நானும் ஷேர் பண்ணியிருக்கேன் அதுல. அதை விட போன நல்லா வாரத்துல அழகா எல்லாம் இருக்கு. போன வாரத்துல எல்லாம் நம்மளோட கிளாஸ்லயே வந்து இது பண்ணாங்க. பிரபு, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியுமா பிரபு? இல்ல நானே பண்ணட்டுமா? பக்தி ரசாமிரத என்னன்னு கேக்குறீங்க? ஆமா ஆமா நான் பண்ண முடியும் மாதாஜி, நான் பண்றேன் மாதாஜி. பண்ணுங்க. தெரியறதா? தெரியுது பிரபு. கிருஷ்ணா, இன்னைக்கு நம்ம முதல்ல பக்தி ரசாமிரத சிந்து படிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இது ஆனா சின்னதா இருக்கு. நம்ம ஸ்கிரீன் பெருசு பண்ணிக்கலாம். ஓகே, பாக்கலாம். அறிமுகம் நல்லா இருக்கு. முதல் இதுல இருந்து இல்லைங்களா பிரபு? விருந்தாவனத்தின் 6 கோஸ்வாமிகளுக்கும் நமஸ்காரத்துல இருந்து இருக்கா? அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் எடுங்க. அவங்களுக்கு கீழே இருக்கு பாருங்க. இவங்களுக்கு கீழே இருக்கணுமே. போட்டோ இருக்காங்கல்ல, போட்டோக்கு கீழே. அதான் இது விருந்தாவனத்தின் 6 கோஸ்வாமிகளுக்கும். கரெக்ட். வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. half an hour நம்மளோட பிராக்டிஸ் 6 கோஸ்வாமிகளுக்கும் நானா தஸ்தார் விசாரணை நிபுணௌ சத் தர்ம சம்ஸ்தாபகௌ லோகானாம் ஹித காரிணௌ திரிபுவனே மான்யௌ ஸ்ரண்யாகரௌ ராதா கிருஷ்ண பாதாரவிந்த பஜனானந்தேன மந்தாலிகௌ வந்தே ரூப சனாதனௌ ரகுயுகௌ ஸ்ரீ ஜீவ கோபாலிகௌ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிச்சிருங்கோ. மனித குலத்தின் நன்மைகளுக்காக என்றும் அழியாத அறநெறிகளை நிலைபெறச் செய்தல் வேண்டும் என்று ஒரே குறிக்கோளுடன் சாஸ்திரங்கள் அனைத்தையும் நுணுகி ஆராய்ந்து தேர்ந்தவர்களான ஸ்ரீ சதானந்த கோஸ்வாமி, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி என்னும் 6 கோஸ்வாமிகளுக்கும் நான் எனது வந்தனங்களை மிக்க பணிவுடன் சமர்ப்பிக்கிறேன். மனித குலத்தின் நன்மைக்காக அவர்கள் நெறிகளை நிலைபெறச் செய்வதனால் மூவுலகிலும் போற்றப்படுகின்றனர். நாம் அடைக்கலம் புகுவதற்கு அவர்களே உரியவர்கள் ஆவர். ஏனெனில் அவர்கள் கோபியர்களின் மனநிலையில் தம்மை ஈடுபடுத்தியோர் என்பதோடு ராதாராணி மற்றும் கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் தங்களை இணைத்துக் கொண்டவர்களும் ஆவர்.
இணைத்து கொண்டவர்களும் ஆவர். இணைத்து கொண்டவர்களும் ஆவர். ஹரே கிருஷ்ண பிரபு. நன்றி பிரபு. கஷ்டமா இருந்ததுன்னா வேற யாருக்காச்சும் கொடுத்துடலாம், பரவாயில்ல இல்ல விடுங்க. இல்ல அது வந்து மூவ் எத்தனாவது பண்றதுக்கு பேஜ் சொல்லுங்க, எத்தனாவது பேஜ்? முதல் பேஜ் ஆரம்பிக்கிறோம். அறிமுகமா? அறிமுகம். அறிமுகத்துக்கு முன்னாடி, அறிமுகத்துக்கு முன்னாடி அறிமுகத்துக்கு நமக்கு முடிஞ்சது மாதாஜி, இல்லையே. அவ்வளவுதான். அது அவ்வளவுதாங்க மாதாஜி, முடிஞ்சது. ஆமா, ஆக்சுவலா நம்ம வந்து பார்த்தோம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், பக்தி ரசம், உபதேசாமிர்தம். உபதேசாமிர்தத்தை வந்து யாரு வந்து நமக்கு அருளியது? சைத்தன்ய மகாபிரபு. ரொம்ப அந்த எக்ஸ்டசி நிலையில பூரி ஜெகநாதர் அவர் போயிருந்தப்போ அந்த கடலோடைய அந்த அங்க இருக்கக்கூடிய மணலை பார்த்த உடனே அவருக்கு விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய மணலும் கோவர்தனகிரியும் ஞாபகம் வந்துருச்சாம். அந்த அந்த வானத்தோட அந்த நீல வண்ணத்தை பார்த்த உடனே பகவானுடைய கார்மேக வண்ணம் ஞாபகம் வந்துருச்சாம். அப்ப அந்த அந்த விரக தாபத்துல அவர் ஆழ்ந்து போறதுனால அந்த உயர்ந்த மயக்க நிலை, எக்ஸ்டசி நிலைக்கு போயிடுறாரு. அவருடைய பக்தர்கள் எல்லாம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நினைவுல இருந்து அவங்கள மீண்டெழ வைக்கிறாங்க. அப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நினைவுகள்ல அவர் வந்து பக்தர்கள் எப்படி வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும்ன்றதுக்காக அவர் வந்து நமக்கு வந்து அறிவுரைகளை கொடுத்தார். அததான் நம்ம வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றத பார்த்தோம். சனாதன கோஸ்வாமிகள், ரூப கோஸ்வாமிகள், சனாதன கோஸ்வாமி, சிக்ஷா குரு மாதிரி 6 பேருக்கும் வந்து அவர் தான் வந்து இருக்கார். அப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு 6 கோஸ்வாமிகளுக்கும் இட்ட கட்டளை என்னன்னா, பகவானுடைய லீலை நடந்த அத்தனை இடங்களையும் வந்து அவங்க வந்து புனரமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாஸ்திரங்களை வந்து எழுதணும், நிறைய நீங்க சாஸ்திரங்கள் எழுதணும், மக்களை வந்து பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும், அதற்கான புத்தகங்கள் எழுதணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அர்ச்ச விக்கிரக வழிபாடை வந்து நீங்க மக்களுக்கு எடுத்துரைக்கணும். இதெல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு 6 கோஸ்வாமிகளுக்கு இட்ட கட்டளை. அதுல ரொம்ப பிரதானமா வந்து பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமிகள் தான் வந்து எல்லாத்தையும் அழகா எழுதி வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவர் நமக்கு அருளியதுதான் வந்து இந்த பக்தி ரசாமிரத சிந்து அப்படின்னு பாக்குறோம். சமஸ்கிருதத்திலயும் இது பக்தி ரசாமிரத சிந்து தான். சோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா எழுதியிருப்பாங்க. நமக்கு வந்து கருணையோட பிரபுபாதர் நம்ம அளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக பக்தி ரசாமிரத சிந்து நமக்கு கொடுத்திருக்காரு. ரொம்ப பிலாசபிக்கல் தத்துவங்கள் நிறைந்ததாக இருக்கும். பொறுமையா நிதானமா நம்ம படிப்போம். ஒன்னும் அர்ஜென்ட் கிடையாது. பொறுமையா நிதானமா நம்ம படிப்போம். சோ இங்க முதல்ல எடுத்த உடனே அந்த அத்துணை 6 கோஸ்வாமிகளுக்கும் தன்னுடைய பணிவான நமஸ்காரங்களை வந்து நாம வந்து சமர்ப்பிக்கின்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீனிவாச ஆச்சாரியர் அவங்க வந்து 6 கோஸ்வாமிகளுக்காக இந்த வந்தனத்தை வந்து இந்த பிரார்த்தனைகளை வந்து எழுதியிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இவங்க சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த அந்த அது என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து எல்லாருக்கும் சொல்லும் போது அந்த இடத்துல ஸ்ரீனிவாச ஆச்சாரியா இருந்தார். அவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாரு, அந்த 6 பேருக்கும் வந்து தன்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கின்றார். அதுதான் வந்து இந்த முதல் இது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? இது இவங்களை எல்லாம் எப்படிப்பட்டவங்க? இப்ப இந்த இனி நம்ம வந்து படிக்கும்போது ஒரு பேராகிராஃப் ஒரு லைன் படிக்கும் போதும் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, பிரபுபாதர் அதன் மூலமாக நமக்கு என்ன கன்வே பண்றார் அப்படின்ற அந்த பாவத்துல நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். அதனால கொஞ்சம் நிதானமா பொறுமையா அதுல என்ன இருக்குன்னு நம்ம ஊடுருவி படிக்க ஆரம்பிக்கணும். இனி நம்ம அடுத்த நீங்க அவ்வளவுதான், இன்னும் இந்த இது முடிச்சிட்டீங்கன்னா L4க்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவீங்க. அதனால இன்னும் அதுல அந்த கொஞ்சம் படிக்கிறது ஸ்ட்ராட்டஜி நம்ம மாத்தணும். கொஞ்சம் அப்படியே சும்மா அப்படி இது பண்ணிட்டு போக வேண்டாம். சோ இங்க வந்து மனித குலத்தோட நன்மைக்காக நெறிகளை நம்ம எப்படி வாழணும்ன்ற அந்த நம்மளை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய நெறிகளை வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க இவங்க. அதனால இவங்க 3 லோகத்திலயும் வந்து போற்றப்படக்கூடியவர்கள் அப்படின்றத இங்க சொல்றாங்க. சோ அதனால நாம இவங்களுக்கு அடைக்கலம் புகுந்து கொள்வதற்கு அவங்களுக்கு வந்து அவங்க உரிமையாளர்கள், அவ்வளவு உயர்ந்த தகுதியில இருக்காங்க அவங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன் அந்த இதுல நிலையில இருக்காங்க, அந்த உயர்ந்த நிலையில இருக்காங்க? அவங்க கிட்ட கோபியர்களோட மனநிலை இருக்கு. அவங்க வந்து கோபியர்களோட மனநிலையில பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்க என்ன பண்றாங்க, எப்பொழுதும் ஸ்ரீமதி ராதாராணியம்மாவையும் ஸ்ரீ கிருஷ்ணரையும் உன்னதமான அன்பு தொண்டுல வச்சிருக்காங்க. அதனால இவங்க வந்து கோபியர்கள் உயர்ந்த நிலை. அந்த கோபியர்களோட மனோபாவத்துல 6 கோஸ்வாமிகளும் ஷடகோஸ்வாமிகள்னு சொல்றோம் இல்லையா, அல்லது ஷட் கோஸ்வாமிகள்னு சொல்றோம். சோ அந்த நிலையில இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றோம், நம்ம அவங்களுடைய திருப்பாதங்களை பணிவாக நமஸ்காரம் செய்து நம்ம இதை படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஓகே பிரபு, உள்ள போலாம், அடுத்தது போலாம். நம்ம அறிமுகம் படிக்கிட்டா? ஆமா,
படிச்சு படிக்கட்டுமா நிதானமா அதை கொஞ்சம்? படிச்சு என்ன என்ன சொல்லப்பட்டிருக்குன்றது புரிஞ்சு சொல்லணும். ஓகே மாதாஜி, ப்ரொசீட் பண்ணி. இந்த தடவை அறிமுகம். நீங்களே தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க. ஏதாவது அடிஷனல் பாயிண்ட் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ற மாதிரி இருக்கும். சொல்லுங்க. அறிமுகம். இந்நூல் ஸ்ரீரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்கள் சம்ஸ்கிருத மொழியில் யாத்தன்னு எழுதிய பக்தி ரசாமிர்த சிந்துவின் சுருக்கமாகும். பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் நேரடி சீடர்கள் 6 அவரே தலைமையானவர் ஆவார். ஸ்ரீலரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்கள் வங்காளத்தில் கோலோச்சிய முகமதிய அரசியல் அமைச்சராக பணியாற்றிய பொழுது பகவான் சைத்தன்யரை முதலில் சந்தித்தார். அவரும் அவருடைய சகோதரர் சனாதனரும் அப்போது முறையே தபிரகாசா சாகர மல்லிகா என்னும் பெயர்களில் அழைக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் நவாப் உசேன் ஷாவிடம் பொறுப்புமிக்க அமைச்சர் பதவி வகித்தனர். அக்காலத்தில், அதாவது 500 வருஷங்களுக்கு முன்பு, இந்து சமுதாயம் மிகவும் கடுமையாக நெறிமுறைகளோடு இருந்தது. முகமதிய மன்னரிடம் ஓர் அந்தணர் பணிபுரிந்தால் அவர் உடனே அந்தண குலத்திலிருந்து விலக்கப்படுவார். இது பாயிண்ட். தவிர காஷாவிற்கும் சாகர மல்லிகாவிற்கும் இந்நிலையே ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் மிக உயர்ந்த சாவேத பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள். இருப்பினும் அவர்கள் நவாப் உசேன் ஷாவில் முகமதிய அரசில் அமைச்சு பணியினை ஏற்றுக்கொண்டதால் தங்கள் குலத்திலிருந்து விலக்கப்பட்டனர். ஆயினும் பகவான் சைத்தன்யர் கருணை மனம் கொண்டு மேலான அவர்கள் இருவரையும் தமது சீடராக ஏற்றுக்கொண்டு அவர்களை அந்தண கலாச்சாரத்தின் மிக உயர்ந்த நிலையான கோஸ்வாமிகளின் நிலைக்கு உயர்த்தினார். ஹரே கிருஷ்ணா. அதுபோல் பகவான் சைத்தன்யர் முகமதிய குலத்தில் உதித்த ஹரிதாச தாக்கூரையும் தமது சீடராக ஏற்றுக்கொண்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே என்று பகவானின் திருநாமத்தை உச்சரிக்கும் ஆச்சாரியராக நாமாச்சாரியார் அவரை மாற்றினார். 2வது பேராகிராஃப். பகவான் சைத்தன்யரின் கொள்கை உலகு தழுவியதாகும். உலகெங்கும் அவரோட கொள்கை இருக்கு. கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை நன்கு அறிந்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவர் எவராயினும் அவர் அந்தண குலத்தில் பிறந்த ஒருவரை காட்டிலும் மிக உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இதுவே அனைத்து வேத இலக்கியங்களாலும், அதிலும் குறிப்பாக பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்றவையினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் உண்மையாகும். பகவான் சைத்தன்யரது இயக்கத்தில் கொள்கையான மக்கள் அனைவரையும் அறிவு பெற செய்து அவர்களை கோஸ்வாமிகளின் உயர்நிலை செய்ய வேண்டும் என்பதே பக்தி ரசாமிர்த சிந்துவில் போதிக்கப்படுகிறது. தபிரகாச சாகர மல்லிகா என்னும் 2 சகோதரர்களையும் பகவான் சைத்தன்யர் மால்டா மாவட்டத்தில் உள்ள ராம்கேலி என்னும் கிராமத்தில் சந்தித்தார். இச்சந்திப்புக்கு பின்னர் சகோதரர்கள் இருவரும் தங்கள் அரசு பணிகளிலிருந்து விலகி பகவான் சைத்தன்யருடன் இணைவதென தீர்மானித்தனர். பின்னாளில் ரூப கோஸ்வாமி என அழைக்கப்பட்ட தாபிரகாசா தமது பதவியிலிருந்து விலகி தமது பணிக்காலத்தில் சேமித்த பொருள் அனைத்தையும் ஒன்று திரட்டினார். அவர் சேமித்த தங்க நாணயங்கள் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடையதென்றும் ஒரு பெரிய படகினை நிரப்பிவிடக்கூடிய அளவினதென்றும் சைத்தன்ய சரித்தாமிர்தம் குறிப்பிடுகிறது. அவர் மிகச்சிறந்த முறையில் அச்செல்வத்தை பங்கிட்டார். பக்தர்களாலும் பொதுவாக மனிதர்கள் அனைவராலும் அச்செயல் பின்பற்ற வேண்டியதாகும். அச்செல்வம் 15 விழுக்காடு அந்தணர்கள், வைணவர்கள் எனப்படும் கிருஷ்ண உணவுடையோருக்கும் அளிக்கப்பட்டது.
25 விழுக்காடு உறவினர்களுக்கும் மற்றும் 25 விழுக்காடு அவசர செலவுகளுக்கும் சுய தேவைகளுக்கும் எடுத்து கொள்ளப்பட்டது. பின்னர் சாகரமல்லிகாவும் தனது பதவியிலிருந்து விலகி கொள்வதாக கூறியவுடன் சீற்றமுற்ற நவாப் அவரை சிறையில் தள்ளினான். ஆனால் பின்னால் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி என்றழைக்கப்பட்ட சாகர மல்லிகா ஒரு கிராம வங்கியில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த தமது சகோதரரின் பணத்தை பயன்படுத்தி உசேன் ஷாவின் சிறையிலிருந்து தப்பிச் சென்றார். இவ்வாறு அச்சகோதரர் இருவரும் பகவான் சைத்தன்ய மகாபிரபுவுடன் இணைந்தனர். ரூப கோஸ்வாமி பகவான் சைத்தன்யரை முதலில் பிரயாகையில், இந்தியாவில் உள்ள அலகாபாத் சந்தித்தார். அப்புனித நகரில் உள்ள தசாஸ்வமேதத்தில் தொடர்ந்து 10 நாட்கள் உபதேசம் புரிந்தார். பகவான் ரூப கோஸ்வாமிக்கு குறிப்பாக கிருஷ்ண உணர்வினையே உபதேசத்து அருளினார். பகவான் சைத்தன்யரின் உபதேசங்கள் நமது பகவான் சைத்தன்யரின் உபதேசங்கள் என்றும் நூலில் உள்ளன. பின்னர் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதா பகவான் உபதேசங்களுக்கு சாஸ்திர அறிவினாலும் பல்வேறு வேத இலக்கியங்களில் துணையுடனும் விரிவான விளக்கம் அருளினார். ஸ்ரீல சீனிவாச ஆச்சாரியார் 6 கோஸ்வாமிகளுக்கு செய்த வழிபாடுகளில் அவர்கள் அனைவரும் மிகச் சிறந்த அறிஞர்கள் என்றும் அவர்கள் வடமொழியில் மட்டுமல்லாது பெர்ஷியன், அரபி போன்ற அந்நிய மொழிகள் கூட தேர்ந்து அறிவுடையவர்கள் என்று கூறுகிறார். பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் உண்மையான வேத ஞான நெறிகளுக்கேற்ப கோட்பாட்டினை நிலை பெற செய்வதற்காக அவர்கள் வேத இலக்கியங்களை அனைத்தையும் நுணுகி ஆராய்ந்தனர். இன்றைய கிருஷ்ண பக்தி இயக்கம் கூட ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதரின் காலடி சுவடுகளை பின்பற்றுவோர் என்று பொருள் கொண்ட ரூபானுகர்கள் என்றே பொதுவாக அறியப்படுகின்றோம். நமக்கு வழிகாட்டுவதற்காக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிர்த சிந்துவை இச்சிறந்த இலக்கியத்தை பயன்படுத்தி அதன் துணையால் கிருஷ்ண உணர்வில் உறுதியாக நிலை பெறுவார்கள். பக்தி எனில் பக்தி தொண்டு என்று பொருளாகும். ஒவ்வொரு தொண்டுக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அது அதை செய்பவனை மேலும் மேலும் முன் செல்ல தூண்டுகிறது. இவ்வுலகில் நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையான தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுகின்றோம். அச்செயலின் தூண்டு விசையானது அச்செயலின் மீது கொண்ட பாசத்தின் தூண்டுதலால் ஓர் இல்லறத்தான் இரவும் பகலும் உழைக்கிறான். அதேபோல் ஒரு பெரிய குடும்பத்தின் மீது கொண்ட பாசத்தினால் பொது நலவாதி ஒருவன் உழைக்கிறான். ஒரு தேசியவாதி தனது நாடு மற்றும் நாட்டு மக்களின் காரணமாக உழைக்கிறான். பொதுநலவாதி இல்லறத்தான் நாட்டுப்பற்றுடையவன் என்போரை இயக்கும் சக்தியே ரசம், உறவு என்று அழைக்கப்படுகிறது. இதன் சுவை மிகவும் இனிமையானதாகும். உலகில் உழைப்பாளிகள் அனுபவித்து மகிழும் சாதாரண ரசத்திலிருந்து பக்தி ரசம் வேறானதாகும். புலனுகர்ச்சி எனப்படும் ஒரு குறிப்பிட்ட ரசத்தை சுவைப்பதற்கே உழைப்பாளிகள் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கின்றனர். அந்த ரசத்தின் சுவை அல்லது இனிமை நீடித்த ஒன்றல்ல. ஆகையால் உழைப்பாளிகள் எப்போதும் தங்கள் அனுபவ நிலையினை மாற்றிக்கொள்ள வேண்டியவர் ஆகிறார்கள். வாரம் முழுதும் உழைப்பதினால் ஒரு தொழிலதிபர் அதிருப்தியே அடைகிறார். ஆகையால் அவர் மாற்றத்தை விரும்பி தனது தொழில் தொடர்புடைய செயல்களை மறப்பதற்கு இறுதியில் வேறொரு இடத்திற்கு செல்கிறார். மறதியில் வார இறுதி நாளை கழித்த பின்னர் அவர் தனது நிலையினை மாற்றிக்கொண்டு மீண்டும் தனது தொழில் தொடர்புடைய செயல்களை செய்கிறார். பௌதீக தொழில் என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நிலையை சில காலத்திற்கு ஏற்றுக்கொண்டு பின்னர் அதனை மாற்றிக்கொள்வது என்பதாகும். இவ்வாறு தனது நிலையை முன்னும் பின்னும் மாற்றிக்கொள்வது போக தியாகம் எனப்படும். இதோட பாத்துக்கலாம். அடுத்தது அப்புறம் பாத்துக்கலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிக்கட்டும்.
நன்றி மாதாஜி. சோ இப்ப வரைக்கும் நம்ம வந்து அறிமுகம் தான் பார்த்துட்டு இருக்கோம். சோ இதுல வந்து நம்ம என்னென்ன கேரக்டர்ஸ் இப்ப பார்த்தோம், இப்ப என்னென்ன யார பத்திலாம் நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேஜ்ல நம்ம யார பத்திலாம் பார்த்தோம். பக்தி ரசாமிர்த சிந்து யாரால எழுதப்பட்டது? பக்தி ரசாமிர்த சிந்து யாரால எழுதப்பட்டது? சீல ரூப கோஸ்வாமி ஸ்ரீல ரூப அவர்களால் கோஸ்வாமி. சம்ஸ்கிருத மொழியில். ஆமா, அதே தலைப்புல தான் நமக்கு புரோபாதர் வந்து இதுல கொடுத்திருக்காரு. இங்கிலீஷ்ல மட்டும் நெக்டர் ஆஃப் டிவோஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. சோ நமக்கு தமிழ்லயும் வந்து பக்தி ரசாமிர்த சிந்து அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு வந்து 6 கோஸ்வாமிகள்ல வந்து தலைமையானவர் யாருன்னா சனாதன கோஸ்வாமி. ஓகே, இங்க தலைமையானவர்னு சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் தொகுத்து வழங்கிய முறையில அவர் வந்து தலைமையானவர்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா 6 பேருக்கும் வந்து சிக்ஷா குரு போல ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் சனாதன கோஸ்வாமி. அவர் தான் அண்ணன். அவருடைய தம்பி தான் வந்து பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி அப்படின்றத நம்ம பார்த்தோம். 2 பேரும் சனாதன கோஸ்வாமியோட பெயர் என்ன முன்னாடி? கபீரதாசாவா சாகர மல்லிகாவா? முறையேன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சனாதன கோஸ்வாமியோட பேரு தபிரகாசா. கரெக்டா நான் சொல்றது? சனாதன கோஸ்வாமியோட பேரு தான் வந்து சாகர மல்லிகா. ரூப கோஸ்வாமியோட தபிரகாசா. அவரும் அவருடைய சகோதரர் சனாதரும் அப்போது முறையே தபிரகாசா சாகர மல்லிகா அப்படின்னா ரூப கோஸ்வாமிகளோட பேரு தபிரகாசா, சனாதன கோஸ்வாமிகளோட பேரு சாகர மல்லிகா. யாராவது ஒருத்தருக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க ஒரு தடவை, ஏன்னா கொஞ்சம் மிஸ்டேக்ஸும் இருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன். சோ அந்த யாருக்கு கீழே அவங்க ஒர்க் பண்றாங்க? அப்ப நவாப் ஹுசைன் அவங்களுக்கு கீழே அவங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒரு பெரிய பதவியில இருக்காங்க அவங்க ஆக்சுவலா. அதனால அது போல என்ன மாதாஜி கூட சொன்னாங்க இல்லையா, என்ன அந்த காலகட்டத்துல வந்து யாராவது முகமதியர்களோட இதுல ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க அந்த குலத்தை விட்டே ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்க 2 பேரும் மிக உயர்ந்த என்ன பிராமண இதுன்னு பாக்குறோங்க, சாவேத பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப அவங்கள வந்து என்ன பண்றாங்க, அந்த காலத்துல எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்கன்றத நம்ம பார்க்கலாம். அப்போ அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, பிரயாகையில சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்த உடனே அவருக்கு வந்து சிஷ்யரா போகணும்னு அவங்க ஆசை, அப்படியே அவங்க கொண்டு வந்து பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து வேற என்ன பாக்குறோம், பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எவ்வளவு கருணை வாய்ந்தவர்ன்றத பாக்குறோம். அவருடைய அந்த காலகட்டத்துல யாராவது ஒருத்தர் முகமதியர்களுக்கு கீழே வேலை செஞ்சாலே, பணி செஞ்சாலே அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஆனா சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு கருணையின் அவதாரம் இல்லையா? மக்கள் மேல வந்து அறியாமையில மூழ்கின்னு இருக்காங்க, தான் தோன்றித்தனமான ஒரு வழிபாடு இருக்கு. பகவான் நான் எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு என்னோட சரணடைன்னு சொல்லிட்டார். அப்படி எப்படி சரணடையணும்ன்றத சொல்றதுக்காகவே சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதாரம் பண்ணான்னு பார்க்கணும். சோ அவர் வந்து அந்த காலகட்டத்துல இப்படி வந்து முற்போக்கான சிந்தனையோட அவர் என்ன பண்றார், தன்னுடைய இவங்க 2 பேரையுமே வந்து தன்னுடைய சீடர்களாக ஏற்றுக்கொண்டார். அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அது மட்டுமல்ல, முகமதிய குலத்துல பிறந்த ஹரிதாஸ் தாக்கூரரை வந்து தன்னுடைய உயர்ந்த பக்தனா மாற்றி அவர் வந்து நாமாச்சாரியார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ கூட நம்ம வந்து எண்டிங் பிரேயர் சொல்லும் போது நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய் அப்படித்தானே சொல்றோம் நம்ம இல்லையா? சோ அதை நம்ம வந்து பார்க்கலாம். சோ பகவான் கருணை வாய்ந்தவர் அப்படின்றது இதுல இருந்தே தெரிகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவரோட இதுல வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட பிலாசபி என்ன, நம்ம எல்லா மூளை முடுக்கெல்லாம் பகவானுடைய திருநாம உச்சாடனம். அந்தன குலத்துல பிறந்தவங்களை காட்டிலும் உயர்ந்தவங்க யாரு, யார் ஒருத்தர் பகவானை பத்தின ஞானத்தை நன்கு அறிந்து, ரொம்ப தெளிவா நம்ம பார்க்கணும், பகவானை பத்தின ஞானத்தை நன்கு அறிந்து எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாம எந்த ஒரு டவுட்ஸும் இல்லாம பகவானோட பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்களே அவங்க வந்து அந்தன குலத்தை சார்ந்தவர்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள். அதனாலதான் வந்து பிராமணர்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள் வைஷ்ணவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எப்பொழுதும் சுத்த சத்துவகுணத்திலிருந்து பகவானை இதயத்தில் தாங்கி கொண்டு எப்பொழுதும் அவருடைய ஸ்மரணத்திலேயே முழுவதுமாக பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதனாலேயே அவங்க அந்தன குலத்தை காட்டிலும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க
இததான் வேத இலக்கியங்கள். எது வேத இலக்கியங்கள்? பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் எல்லாத்துலயும் இதே உண்மைதான் சொல்லப்பட்டிருக்கு. சோ பகவான் சைத்தன்யரோட இயக்கத்தின் கொள்கையான மக்கள் அனைவரையும் அறிவு பெறச் செய்வது, அவர்களை கோஸ்வாமிகளின் உயர்நிலை ஏதச் செய்வது. அதுதான் வந்து பக்தி ரசாமிர்த சிந்துல சொல்லப்பட்டிருக்கு. பக்தியை நாம எப்படி செய்யணும்? பக்தி ரசம் 5 விதமான ரசங்கள்ல நாம பகவானிடத்துல நாம நம்மளுடைய உறவை வளர்த்து கொள்கின்றோம் இல்லையா? நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவு ஒரு உறங்கிய நிலையில் இருக்கு. அதை புதுப்பித்து செய்வதற்கு நமக்கு வந்து பக்தி என்பது தேவைப்படுகின்றது இல்லையா? சோ இங்க பகவானுடைய எல்லார்கிட்டையும் பகவானை பத்தின ஞானம் இருந்தாதான் அதற்கு ஏற்றார் போல என்னோட செயல் இருக்கு. சோ ஆச்சார் பிரச்சார். சோ ஞானத்தை எல்லாருக்கும் எடுத்து சொல்லி அவங்கள கோஸ்வாமிகள் நிலைக்கு உயர்த்தணும். யாரு கோஸ்வாமிகள்னா? யாரு சொல்லுங்க? கோஸ்வாமிகள்னா யாரு? புலன்களை அடக்கியவர்கள் கோஸ்வாமிகள். ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலன்கள் கோஸ்வாமிகள். புலன்களுக்கு அல்லது புலன்களால் அடக்கப்பட்டவர்கள் யாரு? புலன்களால் அடக்கப்பட்டவர்கள் யாரு? கோதாசர்கள் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? சோ இங்க அந்த அவங்களை எல்லாரையும் உயர்நிலைக்கு கொண்டு செல்லணும். அனைத்து பக்தர்களையும் பகவானை பத்தின பூரண ஞானத்தை கொடுத்து அவங்கள வந்து பக்தியில உயர்ந்து கோஸ்வாமிகளாக உயர்த்தணும். அதுதான் பகவான் சைத்தன்ய மகாபிரபுவோட ஒரு நோக்கம் அப்படின்னு பார்க்கும். அது எதுல சொல்லப்பட்டிருக்கு? இந்த பக்தி ரசாமிர்த சிந்துவில் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இவங்க 2 பேருடைய அந்த கதைகள்லாம் நம்ம பாக்குறோம். எந்த மாவட்டம்? மால்டான்ற மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமத்தோட பெயர் என்ன? ராமகேலி அப்படின்னு பாக்குறோம். அந்த ராமகேலின்ற இடத்துலதான் சனாதன கோஸ்வாமியும் அவருடைய தம்பியான சகோதரரான ரூப கோஸ்வாமியும் என்ன பண்றாங்க? சைத்தன்ய மகாபிரபுவை சந்திக்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கப்புறமா அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க? அந்த அரசாங்க பணியை யோசிச்சு பாருங்க. அவங்கதான் வந்து அந்த அந்த பினான்சியல் அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவு ஒரு செல்வம், அதையெல்லாம் துச்சம் என்று தூக்கி எறிந்து விட்டு பகவானுடைய பக்தி தொண்டுல வந்துடுறாங்க. நமக்கு ஒரு சின்னதா நம்ம ஏதாவது பகவானுக்கு செய்யணும்னாலே நம்ம அவ்வளவு யோசிக்கிறோம் இல்லையா? இங்க பாருங்க, தன்னுடைய அந்த உயர்ந்த நிறைய காசு இருக்கு அவங்களுக்கு, அதெல்லாம் எடுத்து போட்டு என்ன பண்றாங்க? பகவானுடைய பக்தி தொண்டுல வந்துடுறாங்க. பிரபுபாதர் சொல்லிருக்காரு, கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடையதான் அவங்களுடைய 400 வருஷத்துக்கு முன்னாடியே மாதாஜி. 500 வருடங்களுக்கு யோசிச்சு பாருங்க பிரபு. ஒரு பெரிய படகை கூட மீட்டு விடலாம், ஃபுல் பண்ணிடலாமா? அதுக்கப்புறம் அவங்க இங்க சொல்லியிருக்காங்க இல்லையா 15 விழுக்காடுன்னு. அது வந்து தவறு. 25 விழுக்காடு தான் 4 முறைகளாக பிரிக்கிறாங்க. ஒண்ணு பக்தர்களுக்கும் பகவானுக்கும் செய்யக்கூடிய சொல்லுங்க மாதாஜி. மாசத்துக்கு 3 லட்சம் பொருட்கள் மாதாஜி. நம்ம நினைச்சு பார்க்கவே முடியல. எல்லாத்தையும் எப்படி அவங்க அப்பா எந்த அளவுல ஒரு உயர்ந்த பக்தி பாவனையில இருந்திருந்தாங்கன்னா அதை எல்லாத்தையும் அவங்க தூக்கி போட்டு வந்திருப்பாங்க. தன்னுடைய ஒரு ஒருத்தர் ஜெயில இருந்து அவங்க தப்பிக்கிறாங்க. தப்பிக்கும் போதும் ஒருத்தன் யாரோ ஃபாலோ பண்ணிட்டே வரான். அவன் எதுக்கு வரான்னு யோசிச்சு பாக்குறாரு அவரு. அப்ப இவனை அவன் கூட ஒரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு போயிருந்தாரு இல்லையா? ஃப்ரெண்ட் இல்ல, அவரு வந்து பாதுகாப்புக்காக வர்றாரு அவர் கூடவே, உயர்ந்த நிலையில இருந்ததுனால. அப்ப அவர்கிட்ட சொல்லுவாரு, நீ எல்லா தங்க நாணயத்தையும் போட்டுட்டு வந்துட்டியா அப்படின்னு. இல்ல, ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்போ உனக்கு இன்னும் அந்த பௌதீக பற்று இருக்கு, அதனால நீ போய் உன்னோட வீட்டுக்குள்ள போய் சேவைலாம் பண்ணிட்டு நீ அப்புறமா வான்னு சொல்லிட்டு அவரை கொண்டு வரல பக்தியில. சோ அந்த உயர்ந்த பக்தியில இருக்கவங்களுக்கு மத்தவங்களோட பல்ஸ் என்னன்னு தெரியுது. இன்னும் உனக்கு அந்த பௌதீக ஆசை போல, அதனால நீ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் நீ வந்து என்னை வந்து பாரு, பக்தியில வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கு சேவை பண்ணலான்ட்டு அவர் அனுப்பி வச்சிடுறாரு. அனுப்பி வச்சுட்டு அந்த தங்க நாணயத்தை முதல்ல தூக்கி போட வச்சு அப்புறம் தான் அவர் அனுப்பி வைக்கிறான்றதை நம்ம பார்க்கலாம். அது ஒரு பெரிய கதை. நம்ம வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் இப்ப அடுத்த நெக்ஸ்ட் மந்த் நித்தை கௌரங்க சேலஞ்ச் எல்லாரும் ஃபில் பண்ணிட்டீங்களா? 10 மணி ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நித்தை கௌரங்க சேலஞ்ச் எல்லாரும் ஃபில் பண்ணிட்டீங்களா? அந்த ஃபார்ம் வந்து நம்ம இது பண்ணுவோம். ஒன்னும் பயந்துக்க வேணாம். நாளைக்கு நித்தை கௌரங்க திரியோதசி வந்து ப்ரோக்ராம் நடக்குது. நமக்கு ஆன்லைன்லயே பார்க்கலாம். நீங்க யாரெல்லாம் பக்கத்துல வந்து இது இருக்கோ, கோவில் இருக்கோ, தயவு செஞ்சு போங்க, கோயிலுக்கு போயுங்க. சனி ஞாயிறு கோயிலுக்கு போலாம். நீங்க போயிட்டு அடுத்த 1 மாசம் வந்து நம்ம
விரதம் இருக்க போறோம். என்ன விரதம் தவம் பார்க்கலாம். நம்ம நம்ம இதுல வந்து சக்சீட் ஆகிறோமா என்னன்னுட்டு. தவறாம மங்களார்த்தி அட்டன் பண்ணணும். அட்டெண்டன்ஸ் கம்பல்சரி. இன்னைக்கு எத்தனை பேரு எந்த பாவத்துல போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? சாந்தி மாதாஜிக்கு 100 அவுட் ஆஃப் 100 கொடுத்துடலாம். வேற யாரு? கயல்விழி மாதாஜிக்கு 100 அவுட் ஆஃப் 100. சிவகாமி மாதாஜிக்கு 100 அவுட் ஆஃப் நான் 100. இன்னைக்கு மங்களார்த்தியும் முன்னால பாத்துட்டு இருக்கேன் மாதாஜி 4:30ல ஹரி இருந்து. ஹரி போல் மாதாஜி, ஹரி போல். மத்தவங்க எல்லாருக்கும் 0 தான். யாருமே உங்களுக்கு நானும் முன்னாடி 2 நாள் பேர் பார்த்தேன் மாதாஜி. மாத்தீங்க. மாதாஜி இல்ல நானும் 2 நாள் பார்த்தேன். நீங்க 2 நாள் பாத்தீங்கன்னா நான் இதுல ரிஃப்ளெக்ட் ஆகும். பண்றேன் மாதாஜி. நீங்க நீங்க நான் தினமும் டெய்லி அட்டன் பாக்குறீங்க பண்றேன் தெரியும். மாதாஜி. பேர் மாத்துங்க. மாதாஜி நீங்க நானும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கேன் மாதாஜி. எல்லாருமே பாக்குறீங்க. நான் என்ன சொன்னேன்னா உங்ககிட்ட பேர் மாத்துங்கன்னு சொன்னேன்ல. நீங்க பாத்தீங்களா? மாத்தி நீங்க நான் மங்களார்த்தி போடுறியா மாதாஜி? டைம் போடுறியா மாதாஜி? இன்னைக்கு இப்ப கிளாஸ்ல நீங்க போட்டிருக்கீங்களா? நான் இத இல்ல பார்த்துதான் டெய்லி சொல்றேன். இந்த கிளாஸ்ல போடல, அங்க போடுவேன். நீங்க அங்க இல்ல போட்டுருவீங்க எனக்கு மாதாஜி தெரியும். அதுலயும் யாருமே வரல. இன்னைக்கு கூட 3 பேர் தான் இருந்தாங்க. இல்ல மாதாஜி அதுல நீங்க அங்க அதான் கிட்டத்தட்ட டேம்னு வரலன்னு சொல்றேன். இல்ல அதுதான் நான் சொல்ல வரேன். நானுமே முதல் நாள் அப்படிதான் நினைச்சேன். நீங்க அங்க போயிட்டு 900 பேர் இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. மேல போய் என்னடா நம்ம நம்ம பேர் மட்டும்தான் இருக்கேன்னு யோசிச்சேன் நான். மேல போய் TAM போட்டுட்டு தட்டுன்னு பார்த்தா கீழே சர்ச் எல்லாரும் பண்ணா வராங்க. சர்ச் பண்ணா வராங்க எல்லாம் மாதாஜி. வந்துடுது. சர்ச் ஆமா பண்ண வராங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு ஆமா. தினமும் வராங்க. உங்களையுமே நான் பார்த்தேன். சிவகாமி மாதாஜி தானே? சிவகாமி மாதாஜி பார்த்தேன். நம்ம இதுல இருந்து இவங்க வைத்தியநாதன் பிரபு கூட வந்துருவாங்க. அப்புறம் வந்து 2-3 நாளா நான் இவங்களை பார்த்துட்டு இருக்கேன். சோ இப்ப நமக்கு வந்து சேலஞ்ச் இன்னைக்கு நம்ம நாங்க கூட எவ்வளவு ரேவதி வந்திருந்தேன் மாதாஜி, பத்மாராஜம் 4 பேர் தான் நிறைய டைம் இருந்தாங்க மாதாஜி. மீதி எல்லாரும் போயிட்டாங்க அப்புறம். சேத்துலட்சுமி மாதாஜி கூட நான் பார்த்தேன். சேத்துலட்சுமி மாதாஜி கூட நான் பார்த்தேன். ஆக்சுவலா மாதாஜி பிசிக்கலா நம்ம போய் இது பண்ணும்போது அங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அதனால நான் கோயில் போன உடனே போற வழியில இது பண்ணிட்டு போவேன். அங்க போன உடனே நான் ஆஃப் பண்ணிடுவேன். சோ நம்ம வந்து துளசி பிரியம் பண்ற மாதாஜி. அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா இது நடக்கு மகாமதம்னு சொல்லிட்டு இருக்கா. அட்லீஸ்ட் ஒரு 108 சொன்னதுக்கு அப்புறம் ஒன்லயே லீவ். ஹரே கிருஷ்ணா, ஹரி ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப இந்த வரக்கூடிய 30 நாள்ல எது நம்மளால சாத்தியமோ அதை நம்ம இது பண்ணணும். ஆனா நமக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்திருக்காங்க. மங்களாத்தி அட்டன் பண்றது, சாண்டிங் நிறைய பண்றது, அதுக்கப்புறம் 16 மாலைகள் சாண்டிங் பண்றது. இந்த ஒரு மாசம் நம்ம டார்கெட் வச்சுக்கலாம். 16 மாலைகள் நம்ம சாண்டிங் பண்ணணும், மங்களாத்தி அட்டன் பண்ணணும். காலையில 16 மாலை முடிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் 4 ரவுண்டு முடிச்சே ஆகணும். நம்ம வந்து உறுதியா இல்ல அப்படின்னாக்கா நமக்கு வந்து அது சரிப்பட்டு வராது. அது போல நமக்கு ஏதாவது ஒண்ணு பிரபுபாதர் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலுக்கு ஏதாவது இடையூறாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம் உறுதியாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி சேலஞ்சஸும் நமக்கு இருக்கு. அந்த லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். அது பண்ணா ஒரு வாட்ஸ்அப் குரூப் வரும். அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது உள்ள நீங்க படிச்சு பாருங்க. அதுல வந்து இந்த 3 விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அது போல புதிய பக்தர்களை வந்து பக்திக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் இதுக்காகவே தனியா அது இருக்கும். பிளஸ் சைத்தன்ய சரிதாமிர்தம் வாசிக்கணும். குரூப்ல மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் நீங்க பார்த்துட்டு கௌரங்க குரூப்ல என்ன ஷேர் பண்ணாலும் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க பிரபு. சங்கரன் பிரபு நீங்க திருப்பி வந்துட்டீங்க இல்லையா? ஊருக்கு வந்துட்டீங்களா? ஊருக்கு வந்துட்டேன், பட் இன்னும் காரியம் முடியல. ஓ ஓ சண்டே ஓகே வரைக்கும் பிரபு. இருக்கு. நான் ஓகே வேங்கை வட்டல் தான், சென்னையிலேயே தான். ஓகே ஓகே ஒரு பிரபு. 10 ஓகே கிலோமீட்டர்ஸ்ல இருக்காரு. ஓ ஓ ஓகே பிரபு. ஓகே பிரபு. நாங்க எல்லாம் அன்னைக்காக உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டோம். அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டோம். சரி அது பாருங்க. இந்த இந்த சேலஞ்சோட இது இருக்கும்னு நினைக்கிறேங்க பிரபு. அது இல்லைனாலும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். அது போல நாளைக்கு வந்து சத்யா பிரபுவோட இது சாட்டர்டே காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம். இதே மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரும் எடுத்து பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வைத்தியநாதன் பிரபு இருக்கீங்க, கயல்வழி மாதாஜி இருக்கீங்க, சிவகாமி மாதாஜி இருக்கீங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எடுத்து பண்ணணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே பண்றோம். சப்போர்ட் பண்ணி நம்ம பண்ண போறோம். நாளைக்கு சாட்டர்டே காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம் 10 to 11 இருக்கு. ஸோ யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? எனக்கு ஒரு ஆன்லைன் ப்ரோக்ராம் இருக்கு பிரபு. 10:20 to 10:40. ஸோ ஸ்டார்டிங்ல இருப்பேன். அப்புறம் நான் போயிடுவேன் அந்த ப்ரோக்ராம்காக. சரிங்களா? வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன். நல்லபடியா பண்ணுங்க நாளைக்கு ப்ரோக்ராம். சத்யா பிரபு இருக்காங்களா லைன்ல? மாதாஜி எனக்கு நாளைக்கும் மண்டேயும் நான் கொஞ்சம் ஆப்சென்ட் ஆவேன். ஏன்னா எனக்கு பத்ராச்சலம் ராமர் அவரே கூப்பிட்டிருக்கார். இடம் இருக்கு, வந்து பார்த்துட்டு நீங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க மாதாஜி. நான் நேத்தி கூட நினைக்கல. அப்புறம் திடீர்னு இன்னைக்கு எல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் கோதா கல்யாணம் நடக்கிறது அங்க.
அப்புறம் ராமர் எழுதின புக்கெல்லாம் தலையில வச்சுட்டு போகணும், நடந்து போயிட்டு ராமர் கிட்டக்க தரிசனம் பண்ணிட்டு வரணும். அது லாஸ்ட் இயர் நான் போனேன். இந்த வருஷம் நான் என்ன பண்ண போறான் பகவானே, நீ என்ன நினைச்சுட்டு இருக்கேன்னா, இன்னைக்கு உங்க டிக்கெட்டு புக்கா எடுத்து நீங்க நாளைக்கு ராத்திரி கிளம்பி வந்துருங்க செகண்டராபாடுக்குன்னு மெசேஜ் வந்துடுத்து. எனக்கே அதிசயமா இருக்கு. டிக்கெட்டே இல்ல, நினைக்கிறதெல்லாம் பண்ணிடுறாரு அவர். அப்புறம் என்ன, வேற என்ன நீங்க என்ன என்னவோ நினைக்கிறீங்களோ அதை தெரியல. உடனே பண்ணிடுறாரு. பாவம் அந்த டீச்சரே போய் பார்த்துட்டு சீனியர் சிட்டிசன் ஒண்ணு கீழே சீட்டே கொடுத்துட்டாங்களா, போக வர ஒரே நம்பரையும் கொடுத்துட்டாங்களாம் அவங்க. ஹரிபோல் நீங்க ஹரிபோல். கவலையே படாதங்க நீங்க டீச்சர். எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து பார்க்கலாம். நாளைக்கு மேபி கிளாஸ் இருக்கும், இல்லைன்னா அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏன்னா எனக்கு நித்யானந்த கிளாஸும் விட மனசு திரியதர்சியில இல்ல. சரி, அப்புறம் நான் நினைச்சுட்டேன் ஓகே இப்படி வந்துட்டு பகவான் நமக்கு இல்ல, நாளைக்கு இது டெம்பிள் பண்றாரு. ப்ரோக்ராமும் இருக்கு இல்லையா, அதனால நீங்க நித்யானந்த திரியதர்சி டெம்பிள் ப்ரோக்ராமும் இருக்கு. சோ நான் அடுத்த நாளைக்கு தடவை கிளாஸ் நான் வைக்கணும் இது பாருங்க. பண்றேன். சங்கரன் பிரபு நாளைக்கு வைக்கணும், இல்ல நீங்களா மட்டும் படிச்சுக்குவீங்களா இல்ல என்னன்னு பாருங்க. வேணும்னா வைக்கலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த வாரம் பாத்துக்கலாம். நீங்க ஏன்னா இருந்தாதான் நான் better கரெக்டா மாதாஜி. 9 o'clock அடுத்த கிளம்பணும் வாரம் எனக்கு. பாத்துக்கலாமா? ஓகே எல்லாருக்கும் அடுத்த வாரம் பாத்துக்கலாமா? ஏன்னா நாளைக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் அ ரிஸ்க். டெம்பிள் போயிட்டுனா அங்கிருந்து வரதுக்கு 9:30 ஆயிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அதனால அடுத்த வாரம் நம்ம வந்து பக்தி ரசாமிரத சிந்து கிளாஸ் ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குள்ள ஓகே. கொஞ்சம் இதை பாத்துக்கங்க, படிச்சுட்டு வாங்க. நம்ம அடுத்த ஏன்னா வாரம் மண்டே ஸ்லோகம் எல்லாம் மண்டே practice பண்ணுங்க. ஆனவுட்டு தர்ஷன் ஆமா ஆனவுட்டு ஸ்லோகம். நைட்டு கிளம்புறோம். நைட்டு கிளம்பி டியூஸ்டே மார்னிங். ஓகே அதனால மாதாஜி, நல்லபடியா போயிட்டு வாங்க. எங்க நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை அன்எக்ஸ்பெக்டட். பண்ணிக்கோங்க. நான் டாக்டர்கிட்ட கூட நேத்துக்கு போயிருந்தேன். அவர் சொன்னார் தாராளமா போயிட்டு வாம்மா, எல்லாரும் இருக்கா இல்லையா, நீயும் போயிட்டு வா அப்படின்னாரு. எனக்கு சூப்பர். கொஞ்சம் இது, அதனால சரி. எங்களுக்காகவும் மாதாஜி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ओके वांछकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगतगुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। சங்கரன் பிரபு, நம்மளுடைய இந்த இப்ப L3ல இருக்கவங்க எல்லாரும் ஸ்லோகம் கீர்த்தன் நான் உங்களுக்கு நமக்கு கொடுத்திருக்க சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணணும். எப்படி இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி இது பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப சொல்லுங்க. நான் மண்டேக்கு மேல ஃப்ரீ ஆயிடுவேன் மாதாஜி. நான் வந்து இது பண்றேன். அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க இதை எப்படி நம்ம கொண்டு போலான்ட்டு. ஏன்னா இந்த 3 வியாழக்கிழமையில வந்து ம் இது பண்றோம் இல்லையா, அப்போ வந்து ஒவ்வொருத்தரும் அந்த ஸ்லோகத்தை வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஆளுக்கு இதுக்கு வந்துட்டு அசைன் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து ரெசிடேட் பண்ற மாதிரி எதுன்னு வச்சுக்கிட்டா பெட்டரா இருக்குமா அப்படின்னு எனக்கு படுது. அதுதான் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணணும். ஏன்னா இன்னும் 42 டேஸ்மே நான் கம்ப்ளீட்டா அதுல பிஸியா இருக்கிறதுனால இன்னும் உங்களோடது ஃபோக்கஸ் பண்ணாத மாதிரி இருக்கு. நம்ம L3 முடிக்கும் போது இது எல்லா சிலபஸும் முடிச்சிருக்கணும். வியாழக்கிழமையில நாங்க அசம்பிளி பண்ணி ப்ளீஸ் ஒவ்வொருத்தரா ரெசிடேட் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஆமா, அதே மாதிரி பண்ணிக்கோங்க. பாட்டும் இது பண்ணணும். எனக்கு என்னவோ இதுல கொஞ்சம் ஏதோ தப்பா இருக்க மாதிரி இருக்கு. பிபிடி இன்னொரு தடவை நான் செக் பண்றேன். ஏன்னா மாதாஜி எனக்கு முதல்ல வேற எது ஸ்லைடு அனுப்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப திருப்பி இன்னொன்னு அனுப்பிச்சிருக்காங்க. நான் அதை செக் பண்ணிட்டு ஃப்ரீஸ் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புறேன். சரிங்களா? ஏன்னா முதல் ஸ்லோகம் கண்டிப்பா வேணும் அப்படின்னாங்க. பார்த்தா முதல் ஸ்லோகத்தையே காணோம். அதுவும் தமிழ்ல இருந்தது, பார்த்தா இதுல இங்கிலீஷ்ல இருக்கு. நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு அனுப்புறேன் பிரபு. எல்லா 3 லெவல்ஸோட தான் அனுப்புறேன். ஃப்ரைடே டீச்சர்ஸ் வராங்களோ இல்லையா, அட்லீஸ்ட் நீங்க எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணலாம். தரணீஸ்வரி மாதாஜியோட லிங்க் வச்சுட்டு. இப்போதைக்கு அதுல கிளாஸ் இல்ல. தர்ஸ்டே இருக்கா மாதாஜி? இல்ல கிளாஸ் இல்ல. தர்ஸ்டே இல்லனா ஓகே, அதே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதை யூஸ் பண்ண உங்களுக்கு 1 hour ஆகும். கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல. அதனால அதை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓகே பிரபு, நீங்க ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் இது எப்படி நம்ம இந்த இது முடிக்க வைக்கணும், அதனால எப்படின்னு பாத்துக்கலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். எக்ஸ் போட்டு 2 போட்டிருக்கு, அது 12வது பேஜ். ஆமா, ப்ளீஸ் நோட் டவுன். எக்ஸ் போட்டு 2 போட்டிருக்கு பாருங்க. எக்ஸ் 11 போட்டிருக்கு, அது 12th பேஜ். நான் இப்பதான் அது எல்லாத்தையும் எழுதிட்டேன். ஏன்னா எனக்கு தெரியணும் அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதனால 12வது பேஜ் படிக்கணும். நெக்ஸ்ட் புரிஞ்சுதுங்களா? எல்லாரும் நீங்க பென்சிலால வேணா நோட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா புக்ல நோட் நம்ம பண்ணிக்கோங்க. டிஸ்கஷனே முடிக்கல. டிஸ்கஷன் வந்து ஒரு பேஜ் தான் முடிஞ்சிருக்கு. செகண்ட் பேஜ் பாக்கி இருக்கு. அடுத்த வாரம் நம்ம பாப்போம். அது பண்ணணும். ஆமா ஆமா, செகண்ட் பேஜ். ஆமா, கொஞ்சம் இது ரொம்ப ஹெவியா 11th பேஜ். இருக்கும், ரொம்ப பிலாசபிக்கலா இருக்கும். அதனால கொஞ்சம் நிதானமாவே போவோம். நமக்கு வேற அந்த சிலபஸ் எல்லாம் வேற முடிக்கணும். பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பிரபு